கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். உட்காருங்கள். ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை சுத்திகரிப்பு ஆராதனையில் நான் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தொடர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க, தொடர்ந்து வாருங்கள், கவனியுங்கள், இதை பாருங்கள். இல்லாதவங்களுக்கு சொல்லுங்க, தெரியாதவங்களுக்கு கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நேரடியாக சில வார்த்தைகளை சுத்திகரிப்புக்கு ஏதுவான 2 வார்த்தைகளை சொல்லி அடுத்த பகுதிக்குள்ளாக கடந்து செல்லலாம் என்று சொல்லி வாஞ்சிக்கிறோம். அநேகர் பார்த்து கொண்டு வரீங்க. அதி சீக்கிரத்தில் நீங்கும் இந்த லேசான உபத்திரவம். அல்லேலூயா. ஆமாம், நீங்கள் விசுவாசத்தோடு இருங்க. சீக்கிரமாய் ஆண்டவர் இது எல்லாவற்றுக்குமே, வேதம் அதுதான் சொல்லுகிறது, எல்லாவற்றுக்குமே என்ன உண்டு? முடிவு உண்டு. எல்லாவற்றுக்குமே கர்த்தர். ஆமாம், எத்தனையோ நாட்களில் இந்த சபைகள் மூடப்பட்டிருக்கிறது. வேதனையாக இருக்கு. மனுஷன் இதுக்கு வேதனைப்பட்டு தான் ஆகணும். இந்த காரியத்துக்கெல்லாம் வேதனைப்பட்டு தான் ஆகணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, தெய்வத்தை துதிக்க முடியாத நாட்கள் இப்போவே வந்துடுச்சு பாருங்களேன். தெய்வத்தை மகிமைப்படுத்த முடியாத காரியங்கள், அவருடைய சபையில் போய் அவரை ஆராதிக்க முடியாத காலங்கள் இப்போவே வந்துடுச்சு நமக்கு. இன்னும் இருக்கக்கூடிய காலங்கள் எல்லாம் நமக்கு மிக மோசமாக இருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஆனால் மட்டும் பரிசுத்தத்தோடு நம்மை நாம் காத்துக்கொள்வது நல்லது. நீங்கள் மற்றவங்களை பற்றி கவலைப்படாதீங்க. உங்களை நீங்கள் காத்துக்கொள்ளுங்க, சுத்தமானாய் காத்துக்கொள்ளுங்க, உங்களை சரியாக காத்துக்கொள்ளுங்க, உங்களை சரிப்படுத்தி கொள்ளுங்க. மற்றவங்க பேசுகிறான், மற்றவங்க பார்க்குறான், அதை பற்றி மற்றவங்க பற்றி என்றைக்குமே கவலைப்பட வேண்டாம். மற்றவங்களை பற்றி என்றைக்குமே நம்மை சரிப்படுத்தி கொள்ளுங்க. 2 பேர் இருப்பாங்க, ஒருத்தர் தான் எடுத்துக்கொள்ளப்படுவாங்க. 2 பேர் இருப்பாங்க. அந்த 2 பேர்ல யாருன்னு சொல்லி முடிவு பண்ணுங்க, அவ்வளவுதான். ஒருத்தர் எடுத்துக்கொள்ளப்படுவாங்க. அதனால நம்மை சரிப்படுத்தி நம்மை காத்துக்கொள்வோம். அதனால்தான் இந்த சுத்திகரிப்பெல்லாம் வைக்கிறோம். இந்த சுத்திகரிப்பெல்லாம் முக்கியமான ஒரு காரியம். சபை ஆராதனை, ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை, ஓய்வு நாள் ஆராதனை எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு முக்கியம் இந்த சுத்திகரிப்பு. அதனால இன்றைக்கு சரிப்படுத்தி கொண்டு நாளைய தினத்துல தேவனுடைய அபிஷேகத்தையும், தேவனுடைய வார்த்தைகளையும், தேவனுடைய மன்னாவையும், நாளை ஆசீர்வாதத்தையும் நாளை தினத்துல பெற்றுக்கொள்வதற்கு இன்றைக்கு நமக்கு சுத்திகரிப்பு தேவை. சங்கீதக்காரன் சொல்லும் போது 51ஆவது சங்கீதத்துல 10வது வசனம், தேவனே சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும். அவன் சொல்லும் போது எப்படி? சுத்த இருதயம். ஆமா, சுத்த இருதயம். அந்த இருதயம் சுத்தமாகணும். அநேகருடைய வாழ்க்கையில் அந்த இருதயம் சுத்தம் இல்லை. இருதயம் சுத்தம் இல்லாததுனாலதான் அது நம்மளோட போகாது. இந்த காரியங்கள் பாருங்க, நம்மளோட போகிறதெல்லாம் இல்லை. இந்த இருதயம் சுத்தம் இல்லைன்னா, அந்த அழுக்குள்ள இருதயம் அல்லது கேடு உள்ள இருதயத்தோடு ஒரு மனிதன் வாழ்ந்தால் ஆனால் அவனுடைய அந்த ஆவி என்ன ஆகுன்னு கேட்டீங்கன்னா, அவனுடைய குடும்பத்தை அது பற்றி பிடிக்கும். அது நல்லா நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு காரியம். நம்ம குடும்பத்தை, எனக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த ஆவி, எந்த ஆவி பற்றி பிடிக்குது பாருங்க. உனக்குள்ளாக இருக்கிறதான அந்த அசிங்கமான ஆவி உன் குடும்பத்தை பிடிக்கக்கூடாது. பிடிக்க அதான் ஒரு மாயமலமா இருக்கக்கூடிய ஒரு மனுஷன் வீட்டுல ஒரு வேஷம், வெளியே ஒரு வேஷம் போட்டானோ, வீட்டுக்கு வந்த உடனே ரொம்ப பக்திமான் மாதிரி நடந்துக்குவாரு அந்த தகப்பன். இந்த தகப்பன் வீட்டுக்கு வந்த உடனே பயங்கர பக்திமான் மாதிரி நடந்துக்குவார். பைபிள் என்னமோ, கையெனுமோ அவரு. ஆமா, அவ்வளவு சுத்தமா அவன். அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு நாளும் தன்னுடைய பிள்ளை அந்த அப்பாவை கவனிச்சுக்கினே வந்தாங்க. பிள்ளை அப்பாவை பார்த்துனே வரான். அப்பா எவ்வளவு பரிசுத்தமா இருக்காங்க, கடவுளுக்கு ரொம்ப பிரியமானவரா இருக்காங்க. ஆமா, எங்க அப்பா ஜெபத்திலையும் மற்ற காரியத்திலையும் ஒழுக்கம், அவ்வளவு ஒழுக்கமா இருக்காரு அப்படின்னு சொல்லி. ஏன்னா சில பேருடைய காரியங்கள் அப்படி நம்ப வச்சிடும். ஒரு நாள் ஜெபம், ஆனா வெளியே போகும்போது இந்த அப்பாவுடைய காரியங்கள் எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா, பயங்கர மோசமா இருக்கும். ஆமா, உள்ள ஒரு வேஷம், வெளியே ஒரு வேஷம். அது பொய் என்னமோ, அருவருப்பான வாழ்க்கை என்னமோ, அசிங்கமான காரியங்கள் என்னமோ, அவருடைய குணங்கள் அருவருப்பான குணங்கள். அப்படி வெளியே ஒரு வேஷமும் உள்ள ஒரு வேஷமும் போட்டுன்னு தகப்பன் வாழ்ந்து கொண்டிருந்தார். இந்த பிள்ளை ஒரு நாள் ஜெபம் பண்ணாங்க. தன்னுடைய ஜெப அறையில அப்பா எட்டி பார்த்தாங்க. எட்டி பார்த்த உடனே அப்பாவுக்கு பயங்கரமான ஒரு ஷாக் வந்துச்சு அந்த இடத்துல.
என்னன்னா அந்த பிள்ளை ஜெபம் பண்றாராம், ஆண்டவரே எங்க அப்பாவை மாதிரி என்னை மாற்றும், எப்படியாவது எங்க அப்பா மாதிரியே நான் மாற்றும், எங்க அப்பா போலவே நான் இருக்கணும், எங்க அப்பா போலவே நான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவன் ஜெபம் பண்ணி கொண்டு இருந்தான். நினைச்சு பாருங்க, இன்றைக்கு பொதுவாய் உங்களை பார்த்து நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், உங்களை மாதிரியே உங்க பிள்ளை இருந்தா நல்லா இருக்குமா? எப்படி உங்களை மாதிரியே உடைய பிள்ளை இருக்கணும் அப்படின்னு சொல்லி எத்தனை பேர் விரும்புறீங்க எனக்கு தெரியல. அப்படி நம்ம கிட்ட இருக்கிற அதே குணங்கள், ஏமாற்று குணமோ, பொய் பேசுற குணமோ, மற்றவங்களை துச்சமா எண்ணுகிற குணமோ, அல்லது அருவருப்பாய் வாழ்கிற குணமோ, இதே குணத்தோடு நம்ம பிள்ளை இருந்தா எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட காரியங்கள். அதுக்காக தான் சுத்த இருதயம். அந்த சுத்த இருதயம் நமக்குள்ளாக வேண்டும். இந்த இருதயத்தை பார்த்து தான் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார் ஒரு மனுஷனை. பிரியமானவனே, உன்னுடைய ஆத்துமா வாழ்வதை போல எல்லாவற்றையும் வாழ்ந்து, அப்போ நம்முடைய வாழ்க்கைக்கும் நம்முடைய ஆத்துமாக்கும் அல்லது இருதயத்துக்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. இப்ப சம்பந்தம், ஏதோ ஒரு சம்பந்தம் உண்டு. ஆண்டவன் நம்ம பிளஸ் பண்றதுக்கு நம்முடைய இருதயம் ரொம்ப முக்கியமா இருக்கு. அந்த இருதயத்தை பார்த்து தான் ஆசீர்வதிக்கிறார். அவனுடைய பொருளாதாரம், அவனுடைய குடும்ப வாழ்க்கை, அவனுடைய சரீரம், அவனுடைய மற்ற காரியங்கள் எல்லாமே அவன் பார்த்துங்க இருதயத்திலிருந்து, இருதயத்தை பார்த்து அவனுக்கு அவன் மற்ற காரியங்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறது. ஒரு மனுஷனை காட்டி கொடுக்கலாம், ஒரு மனுஷன் காட்டி கொடுக்கலாம்னு சொல்லி நினைக்கிறேன். ரொம்ப நேரம் இல்லை, ஒரு 2-3 வசனத்தை வைத்து ஒரு மனுஷனை காட்டி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். யோசேப்புக்கு 2 பிள்ளைகள் பிறந்தார்கள். யோசேப்புக்கு 2 பிள்ளைகள். ஆதியாகமம் புஸ்தகம் 41வது அதிகாரத்தில் நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா 52வது வசனத்துல அந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. வாசிங்க பார்க்கலாம். ஆதியாகமம் 41:52. நான் சிறுமைப்பட்டிருந்த தேசத்தில் தேவன் என்னை பழுக பண்ணினார் என்று சொல்லி இளையவனுக்கு எப்பிராயிம் என்று பெயரிட்டார். அப்போ இங்க மனாசே, எப்பிராயிம் அப்படின்னு சொல்லி 2 பிள்ளைங்க என்னுடைய வாழ்க்கையில யோசேப்புக்கு இருந்தது. நீங்க அதெல்லாம் வரிசையா பார்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முடிச்சா இன்னைக்கு உங்களுடைய டின்னருக்கு முன்னாடி இதை நீங்க ஒரு முறை இந்த அதிகாரத்தை மாத்திரம் நீங்க வாசிச்சீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. இப்போ யோசேப்புடைய குடும்பத்தை ஆசீர்வதிக்கும்படியாக இஸ்ரவேல் புறப்பட்டு வருகிறார், யாக்கோபு புறப்பட்டு வருகிறார். அந்த யாக்கோபு இஸ்ரவேலை ஆசீர்வதிக்கும்படியாக 2 கரத்தையும் 2 பிள்ளைங்க மேல நியமிக்கும்படியாக 48வது அதிகாரத்தை நீங்க வாசித்து பார்க்கும்போது 17வது வசனத்தில் இது சொல்லப்பட்டிருக்கிறது. 17வது வசனம் வாசிங்க. தகப்பன் தன் வலது கையை எப்பிராயிமுடைய தலையின் மேல் வைத்த யோசேப்பு கண்டு அது தனக்கு பிரியம் இல்லாதபடியால் எப்பிராயிமுடைய தலையின் மேல் இருந்த தன் தகப்பனுடைய கையை மனாசேயினுடைய தலையின் மேல் வைக்கும்படிக்கு எடுத்து, என் தகப்பனே, அப்படி அல்ல, இவன் மூத்தவன், இவனுடைய தலையின் மேல் உம்முடைய வலது கையை வைக்க வேண்டும் என்றான். இங்க சொல்ல வருகிற காரியம், ஆமா, அப்பாவுக்கு ஒரு காரியத்தை சொல்றாரு. இவர் கரெக்டா தான் வைக்கிறாரு. ஏன்னா மனசு இஸ்ரவேலுக்கு நல்லா தெரிஞ்சிச்சு. எப்ராயிம் எப்படிப்பட்ட ஆளு, அதே நேரத்துல மனாசே எப்படிப்பட்ட ஆளு அப்படின்னு சொல்லி கரெக்டா தெரிஞ்சு மாத்தி வச்சாரு. அப்பா கிட்ட வந்து உடனே சொல்றாரு. இதை நம்ம பல முறை பிரசங்கம் பண்ணிருக்கிறேன், கேட்டிருப்போம்னு நினைக்கிறேன். அப்பா கிட்ட வந்து பார்த்து சொல்றாரு, அப்பா நீங்க கண்ணு தெரியல, உங்களுக்கு கொஞ்சம் வயசாயிடுச்சு, அதனால கையை நீங்க மாத்தி வச்சுட்டீங்க. சின்னவன் இந்த பக்கம் இருக்கான், பெரியவன் இந்த பக்கம் இருக்கிறான், கையை மாத்தி வைங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அவர் என்ன சொல்றாரு? அவன் தகப்பனோ தடுத்து அது எனக்கு தெரியும். கடவுளுக்கு எல்லாம் தெரியும். என் தேவனுக்கு தெரியாத காரியங்கள், மறைவான காரியங்கள் ஒன்றுமே இல்லை. பூமி எங்கும் அவருடைய கண்கள் உலாவிக் கொண்டிருக்கிறது. நம்ம செஞ்ச காரியம், நம்ம பேசின காரியம், நம்ம இருதயத்தில் இருக்கிற காரியம், நம்ம சிந்தையில இருக்க காரியம், அடுத்த காரியம் நீ என்ன செய்ய போறன்னு சொல்லி கூட அவருக்கு தெரியும். எனக்கு தெரியும், ஐ நோ, எனக்கு தெரியும். அமைதியா எவனை எப்படி ஆசீர்வதிக்கணும்னு சொல்லி எனக்கு தெரியும். எவன் மேல எந்த கையை வைக்கணும்னு சொல்லி எனக்கு தெரியும். எவனுக்கு எவ்வளவு கொடுக்கணும்னு சொல்லி. அதனாலதான் அந்த நாள் சொல்லுவாங்க, ஆட்டுக்கு வாழ அளந்து வச்சாராம். ஒரு பழமொழி சொல்லுவாங்க தமிழ்ல. அவருக்கு தெரியும் எந்த காரியத்தை யாருக்கு எப்போ எப்படி எவ்வளோ எங்க என்ன நேரத்துல கொடுக்கணும்னு சொல்லி அவருக்கு கிளீனா தெரியும். அவருக்கு மறைவான காரியங்கள் ஒன்றுமே இல்லை. ஒரு வசனம் சொல்லுகிறது, பூமி எங்கும் அவருடைய கண்கள் உலாவிக் கொண்டிருக்கிறதா, எல்லாரையும் பார்க்கலாம்.
வாக்குத்தத்த வசனம் கூட பாருங்க, இந்த உள்ளங்கையில வரைஞ்சு ஒரு சும்மா இருப்பாரு, பார்த்துனே இருப்பாரு. ஓடுறியா ஓடுறா, நினைக்கிறியா பேசுறியா பேசு, எவ்வளவு பேச போற, எவ்வளவு பண்ண போற. ஆண்டவருக்கு மறைவான காரியங்கள் ஒன்றுமே இல்லை, எல்லாம் தெரியும். நம்ம இவ்வளவு ஏமாத்திடலாம், அவனை ஏமாத்திடலாம், இவங்க அந்த இடத்துல இல்லை அப்படி சொல்லி நினைச்சிடலாம். அவருக்கு மறைவான காரியங்கள் ஒன்றுமே இல்லை. உன்னை அப்படியே ஃபாலோ பண்ணினே இருப்பாரு. எத்தனை சிசிடி கேமரா அவருடைய கண்ணில் இருக்கு தெரியுங்களா? எத்தனை சிசிடி கேமரா. நம்ம இன்னைக்கு சிசிடி கேமராலாம் மறைச்சிடலாம். நம்ம இருக்கிற காரியங்கள் எல்லாம் இருக்கிறத ஆமா எல்லாத்தையும் இன்னைக்கு அழிச்சிடலாம், எரெக்ஸ் பண்ணிடலாம், டெலீட் பண்ணிடலாம். அவர்கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது யாரும், ஒருவனும் அவர் இடத்துல இருந்து தப்பிக்க முடியாது. அப்போ நான் மேட்ருக்கு வருகிறேன். அப்போ ஆண்டவர் இப்போ மனாசைய ஒரு விதத்துல விட்டுட்டு எப்ராயிம் மேல இன்னொரு கையை வச்சு மாத்தி கரங்களை வச்சு, இப்ப எப்ராயிம் கிட்ட ஏதோ ஒரு குறை, ஏதோ ஒரு காரியம் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம உணர வேண்டியதா இருக்கு. ஏன்னா கையை மாத்தி வச்சுட்டாருல்ல, கையை மாத்தி வைக்கிறாரு. ஆசீர்வதிக்கிற கரங்கள், ஆமா அவர் வலது கரம் ஆசீர்வதிக்கப்படணும். அவர் வலது கரத்துல நம்ம தங்கி இருக்கணும். பெரியவன் சட்டப்படி பார்த்தா வலது கரத்துல இருக்க வேண்டிய ஆள் இப்ப இடது கரத்துக்கு போயிட்டான். அப்போ நம்ம வலது கரத்துல இருக்கிறதுக்கு ஒரு ஆசீர்வாதம், இடது கரத்துல இருக்கிறதுக்கு ஒரு ஆசீர்வாதம். இப்போ எப்ராயிம் இடத்துல சில காரியங்கள் அவனுடைய பிறப்புல இருந்து சில காரியங்கள் வந்துருச்சு. அந்த பிறப்புல இருந்து இருக்கக்கூடிய காரியங்கள் மாற வேண்டும் என்று சொன்னா நாம இப்ப இந்த வசனத்தை வச்சுதான் நம்ம மாத்திக்கணும். ஒருவேளை பிறப்புல இருக்கக்கூடிய காரியங்கள் மாறுமா பாஸ்டர் அப்படின்னு சொன்னா நிச்சயமா மாறும். அதெல்லாம் மாறதுக்கு வாய்ப்பு உண்டு. என்றைக்கு தெய்வத்தினுடைய கரங்களில தன்னை முழுமையாய் ஒப்பு கொடுக்கிறோமோ அன்றைக்கு அவர் ஆளுகை செய்வார். பழைய சுபாவங்கள் ஆகினால்தான் பாவத்துக்கு மரித்து நீதிக்கு பிழைக்கிறானோ. அப்ப பழைய மனுஷனை சாகடிக்கணும். பழைய மனுஷனை சாகடிக்கும் போது பழைய ஜென்ம சுபாவம் செத்து போகும், ஜென்ம காரியங்கள் மாறும். எத்தனையோ வருஷம் கெட்ட பழக்கம் இருந்துச்சு, எத்தனையோ வருஷம் தவறாய் பேசினோம், எத்தனையோ வருஷம், ஆனா மாறுச்சு. இயேசு உள்ள வந்த பிறகு மாறுச்சு. அப்போ இதெல்லாம் விஷயங்கள் எல்லாம் மாறல. இப்ப எப்ராயிம் இடத்துல சில காரியங்கள் எல்லாம் காட்டுறேன். அந்த எப்ராயிம் இடத்துல இருக்கக்கூடிய காரியங்கள் ஒரு இடத்துல நம்ம இடத்துல இருந்துச்சுன்னா நான் கிறிஸ்துவனாய் ஞானஸ்தானம் பெற்றும் மாறலன்னு சொல்லி அர்த்தம். இப்ப புதுப்பிக்கணும், சரிப்படுத்தணும். நான் பேர் மாற்றியும் நான் மாறலன்னு சொல்லி அர்த்தம். பேர் ஒட்டிதான் மாறி இருக்குது, நான் மாறல. அப்போ நாமும் மாறணும், நம்முடைய பேரும் மாறணும். அதான் முழு ஞானஸ்தானம். அப்போ இங்க சொல்லப்பட்டிருக்கிற காரியம், அவனத்துல சில காரியங்கள் இருந்தது, அந்த எப்ராயிம் இடத்துல சில காரியங்கள் இருந்ததுனால அவன் முழுமையான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியல. ஒரு 2-3 வசனத்தை உங்களிடத்துல காட்டி கொடுத்து நான் கடந்து செல்கிறேன். முதலாவது நியாயாதிபதிகள் புஸ்தகத்தில் 8வது அதிகாரத்துல 1வது வசனம் 1:8. அப்பொழுது எப்ராயிம் மனுஷர் அவனை நோக்கி, நீ மீதியானவர் மேல் யுத்தம் பண்ண போகிற போது எங்களை அழைப்பிக்கவில்லையே, இப்படி நீ எங்களுக்கு செய்தது என்ன என்று அவனோட பலத்த வாக்குவாதம் பண்ணினார். முதல்ல இந்த எப்ராயிம் இடத்துல காணப்படுகிறதான ஒரு காரியங்கள் என்ன கேட்டா வாக்குவாதம். விட்டு கொடுக்கிற சுபாவமே இருக்காது, விட்டு கொடுக்கிற சுபாவமே இருக்காது. நான் அடிக்கடிக்கு சொல்லுவேன், இதனால தான் ஆசீர்வாதம் கம்மி. அதான் பெருசா வந்து போட்டுமே. ஆபிரகாம் கிட்ட ஆண்டவர் பார்த்து சொல்றாரு, ஆபிரகாமும் அங்கே அங்கே ஆபிரகாமை ஆண்டவர் அழைக்கிறார், கூட ஒட்டி கொள்கிறார். ஒருத்தர் கூட ஒட்டி கொள்றாரு. இவரை அழைக்கல ஆண்டவர், லோத்த ஆண்டவர் அழைக்கல, ஆபிரகாமை தான் அழைச்சாரு. ஆபிரகாம் அழைச்சுன்னா அவங்க மந்தை மேய்ப்பருக்கு இவங்க மந்தை மேய்ப்பருக்கு பிரச்சனை வருது. பிரச்சனை வந்த உடனே ஆபிரகாம் ஒரு வார்த்தை சொல்லுகிறார். எத்தனை தோசம் பாது? 13:9 வாசிங்க. இந்த தேசம் எல்லாம் உனக்கு முன் இருக்கிறது அல்லவா, நீ என்னை விட்டு பிரிந்து போகலாம். நீ இடதுபுறம் போனால் நான் வலதுபுறம் போகிறேன், நான் வலதுபுறம் போகிறேன். நீ வலதுபுறம் போனால் நான் இடதுபுறம் போகிறேன் என்றார். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இந்த சட்டப்படி இதை சொல்ல வேண்டியது யாருன்னா லோத்து சொல்லி இருக்கணும். ஆபிரகாம தான் ஆண்டவர் அழைச்சாரு. நானும் தான் சொல்லிப்பேன், என் கூட இதுக்கப்புறம் வர தேவையில்லை, கேட்டா விட்டு போ அப்படின்னு இருப்பேன். போ, இதுக்கப்புறம் வராத, இதுக்கப்புறம் இது செய்யாத போ அப்படின்னு சொல்லி வெட்டி விட்டுருப்பேன். இதுதான் ஏன் கோணம், வெட்டி விட்டுருப்பேன். ஆபிரகாம் பார்த்து சொன்னாரு, எப்பா அதான் தெய்வீகம். தெய்வீகம் உள்ள வந்துச்சு. தெய்வீகம் உள்ள வந்துச்சுன்னா விட்டு கொடுத்துரும். நான் சொல்லிட்டு அடிக்கடிக்கு சொல்லியிருப்பேன், யார் போய் மன்னிப்பு கேட்பான்னு சொன்னா 2 பேருக்கு சண்டை வந்துச்சு, 2 பேருக்கு பிரச்சனை வந்துச்சு. அந்த பிரச்சனையில ஒரு நாள் அப்படியே இருந்துச்சு,
யார் முதல்ல? குடும்பத்துல எல்லாம் வரும். இது குடும்பத்துல எல்லா குடும்பத்திலயும் பிரச்சனைகள், எல்லா குடும்பத்திலயும் போராட்டங்கள் இருக்கும். போராட்டம், பிரச்சனை, மனக்கசப்பு அதெல்லாம் இல்லாத குடும்பமே இருக்காது. அப்படி இல்லைன்னா அவங்க நடிக்கிறாங்கன்னு சொல்லி அர்த்தம். என்னுடைய லைஃப்ல சொல்றேன், என் வாழ்க்கையில கத்துக்கின பார்த்து நான் சொல்றேன். அவன் வரும், அது சால்வ் ஆகணும், அது சரியா ஆகணும். அப்படி வந்து அந்த போய் சரிப்பா நடந்ததுலாம் நடந்துச்சுப்பா, மன்னிச்சுக்கோ, சரி விடு, சாரி அப்படின்னு கேட்க யாருமா கேட்பாங்க? யாருமா கேட்பாங்க? இயேசு யாரு உள்ள இருக்கிறாங்களோ அவங்கதான் போய் முதல் மன்னிப்பு கேட்பாங்க. முதல் மன்னிப்பு யாரு கேட்பாங்கன்னு கேட்டா, இயேசு யாரு உள்ள இருக்கிறாங்களோ அவங்கதான் முதல்ல போய் பேசுவாங்க. சரி நடந்ததெல்லாம் நடந்துச்சு, இன்னும் எவ்வளவு நாளைக்கு அப்படி இருக்குது? ஓ வா சாப்பிடலாம், நமக்கு குடும்பம் நடத்துறோம், வேற ஒன்றும் நடத்தல இல்ல, சினிமா ஒன்றும் நடிக்கல இல்ல, வா சரியாகலாம் போ, பிள்ளைங்க இருக்காங்க, குடும்பம் இருக்குது, சமுதாயம் இருக்குது, நம்ம கிறிஸ்துவங்க சபை இருக்குது, ஊழியம் இருக்குது, எல்லாம் சரியாகணும், வா போலாம், சரிப்படுத்து. இதுதான் கிறிஸ்து இருக்கிறவங்க இதுதான் செய்வான். வாக்குவாதம் பண்ணா, நீ அப்படி சொன்னியே, நான் அப்படி சொன்னேன், நான் மறக்க மாட்டேன், சாவர வரைக்கும் மறக்க மாட்டேன். அப்போ உனக்கு ஜென்ம சுபாவம் சாகலன்னு சொல்லி அர்த்தம். இந்த எப்ராமியுடைய வம்சத்துக்கு அது இருந்துச்சு. வாக்குவாதம் பண்ற, சின்ன விஷயத்தை கூட பெருசா பண்ற காரியங்கள், சின்ன காரியத்தை கூட வாக்குவாதம், பேச்சு வளர்ந்துக்கினே போகுது. வேதம் சொல்லுது, சொற்களின் மிகுதியில் பாவம் இல்லாமல் போவாது. சில பேர் வாய் அடக்க மாட்டான். சில பேருக்கு இந்த வாய் பெருசா இருக்கும். வாயின இந்த வாய் இல்ல, உள்ள வாயின் வார்த்தை வெற்றும். அந்த வார்த்தை சுற்றும், கொன்னுடும், கத்தி எடுத்து குத்துற மாதிரி இருக்கும் அந்த வார்த்தை. அந்த வார்த்தையை பிடிச்சி நெஞ்ச பிடிச்சி உட்கார வேண்டியதான். இந்த வார்த்தை சொல்லிட்டாங்களே, இந்த வார்த்தை சொல்லிட்டாங்களே, இந்த வார்த்தை சொல்லிட்டாங்களேன்ட்டு. அப்போ முதல்ல ஆசீர்வாதத்துக்கு தடை. இவனுக்கு மனசுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்து இவனுடைய ஆசீர்வாதம் குறைஞ்சு போனதுக்கு காரணம், இவனுடைய கை, இஸ்ரவேலுடைய கை வேற, ஆமா வலது கை இல்லாம இன்னொரு கை, இடது கை அவன் மேல பட்டதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, முதல்ல அவன் வம்சத்துக்கு, அவனுடைய ஜெனரேஷனுக்கு அவனுடைய சுபாவமே என்னன்னு கேட்டீங்கன்னா வாக்குவாதம் பண்ற சுபாவம். இவனுக்கு நல்ல சுபாவம் இல்லை. இந்த வாக்குவாதம் பண்றது, அது வாக்குவாதம், அது வாக்குவாதத்தை குறித்து சொல்லுது, அது வாக்குவாதம். அது வாக்குவாதம் பண்ணாதீங்க. பெருசா இருந்து போட்டோம், அவனே நீயே பெருசா இருப்போ, நீயே பெரியவனா இருப்போ, நீயே யாராவது இருப்போ, ஆமா எனக்கு தெரிஞ்சது இவ்வளவுதான், நான் இப்படி சொல்றேன். என்னை யாரா சொன்னா, ஏப்பா நான் இப்படிதான்ப்பா, நான் என்னால இப்படிதான், இவ்வளவு இதுக்கப்புறம் என்னால போக முடியாது, நான் அவ்வளவுதான், நான் உடனே இறங்கிடுவேன் கீழே, நான் இப்படிதான், என்னை விட்டுருங்க, ஆளை விட்டுருங்க. உங்ககிட்ட வாக்குவாதம் பண்ணி நான் அப்படியே ஜெயித்து முன்னாடி வரணும்லாம் இல்லை. அது பேர் வாக்குவாதம், அது பேர் வாதம், வியாதி. அப்போ இவனுக்குள்ளாக இப்படிப்பட்ட காரியங்கள் இருந்ததுனால உன்னுடைய வாழ்க்கையில இவனுடைய காரியத்துக்கு, ஆசீர்வாதத்துக்கு இவனால போக முடியல. இரண்டாவதாக 12வது அதிகாரத்துல நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா, 12வது அதிகாரம் நியாயாதிபதிகள் புஸ்தகத்துல 12வது அதிகாரம் 1வது வசனம். எப்ராயிம் மனுஷர் ஏகமாய் கூடி வடக்கே புறப்பட்டு போய் யெப்தாவை நோக்கி, நீ எங்களை உன்னோட கூட வரும்படி அழைப்பியாமல் அம்மோன் புத்திரன் மேல் யுத்தம் பண்ண போனது என்ன? உன் வீட்டையும் உன்னையும் கூட அக்கினியால் சுட்டு போடுவோம் என்றார்கள். அடுத்தது என்னன்னு கேட்டா, இந்த எப்ராயிம் புத்திரர்கள் என்ன பண்ண, அடுத்தது நீ என்ன மதிக்கல, நீ என்ன பண்ணல, நீ எனக்கு மதிக்கல, சரியான மதிப்பு கொடுக்கல, மரியாதை கொடுக்கல, கனத்தை எதிர்பார்க்கிறாள். ஒரு காரியத்தை செஞ்சுட்டு நம்ம பேர் வந்துட மாதிரி அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கிறாள். இவெல்லாம் எப்ராயிம் புத்திரன். ஆமா, ஒரு காரியத்தை சொல்லிட்டு நான் அடிக்கடி சொல்லு, ஒரு பொட்டலத்தை பிரியாணி பொட்டலத்தை கொடுத்து போட்டோ எடுத்துக்கிறாள். ஒரு பொட்டல பிரியாணி கொடுப்பான், கொடுத்துட்டு போட்டோ ஒன்று எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். இது பெருமை எதிர்பார்க்கிறாள். இந்த பெருமை எதிர்பார்க்கல. அவன் மறுபடியும் அந்த வசனத்தை வாசித்தாங்க. எப்ராயிம் மனுஷர் ஏகமாய் கூடி வடக்கே புறப்பட்டு போய் யெப்தாவை நோக்கி, நீ எங்களை உன்னோட கூட வரும்படி அழைப்பியாமல் அம்மோன் புத்திரன் மேல் யுத்தம் பண்ண. என்ன நீ மதிக்கவே இல்லை, எனக்கு நீ கனம் கொடுக்கல, எனக்கு கொடுக்க வேண்டியதான ஸ்தானத்தை சரியா கொடுக்கல, அதுக்கு ஒரு பிரச்சனை. இந்த வார்த்தையில இதெல்லாம் இருக்குதா பாருங்க. போன வாரத்துல இந்த வாரம் வரைக்கும் எதுனா இருக்குதா பாருங்க. ஆமா, நான் பாட்டுக்கு ஆமா எதையும் விட்டு கொடுக்காம எதுவும் வாக்குவாதம் பண்ணி, யாருக்கிட்டையாவது வாக்குவாதம் பண்ணி நான் பாட்டுக்கு என் லைஃப் தள்ளி போயினே இருக்கா பாருங்க. ரெண்டாவது, என்ன மதிக்கல, எனக்கு சரியான கணத்தை கொடுக்கல, எனக்கு பேர் போடல, என்ன இது பண்ணல, எனக்கு சரியா கௌரவப்படுத்தல, எனக்கு கனப்படுத்தல, ஏதாவது சொல்றவங்க பாருங்க. கர்த்தர் கனப்படுத்துற உன்னை,
மனுஷன் கனப்படுத்துறதால இல்லைங்க, தெய்வம் கனப்படுத்துற ஒண்ணு. கர்த்தர் கனப்படுத்துறாருன்னா அவருடைய கடமை வேற. சொல்ல சும்மா இந்த சால்வை போத்துறது, இது போட்டதுல இதெல்லாம் வீண் காரியம். அதுக்கு யாருக்காவது ஏதாவது ஒண்ணு செய்யலாம். இந்த நேரத்துல எல்லாம் நான் அந்த யூதாஸ் காரியத்தை மாதிரி தான் சொல்லுவேன். இது இருந்துச்சுன்னா வேற யாருக்காவது எதுக்காவது யூஸ் ஆகும், அது செய்யி போ. சும்மா எனக்கு போட்டு சால்வை போட்டுட்டு நான் போட்ட அந்த சால்வை வச்சு என்ன போட்டது? ஒரு சால்வை இருக்கு. ஒவ்வொரு கூட்டத்துக்கும் போகும்போது ஒவ்வொரு சால்வை போட்டுருவாங்க. முன்னாடியே சொல்றேன், எப்பா எனக்கு இந்த சால்வைகள்லாம் வேணாம், முடிஞ்சா வேற என்ன சால்வெல்லாம் வேணாம் எனக்கு. நீ எனக்கு நான் சாப்பாடே கேட்காத ஆளு, நீ என்னத்தை செஞ்சாலும் திண்டு போயிடுவேன். ஏன்னா நான் ஜெயில வளர்ந்த ஆளு, 13 வருஷம் ஜெயில் சாப்பாடு சாப்பிட்ட ஆளு. எதை வேணாலும் தின்னுவேன், எதை வேணாலும் கொடுப்பேன், எங்க வேணாலும் படுத்துக்குவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை எனக்கு. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ சால்வை போட்டு எனக்கு கனப்படுத்தணும்னு அவன் அவசியமே இல்லை. அந்த சால்வெல்லாம் அப்படியே கிடைக்குது, கிட்டத்தட்ட அப்படியே இருக்கு சால்வெல்லாம் கட்டா. நான் சொல்ல வருகிற காரியம் கேட்டா, ஒரு கணத்தை யாராவது எதிர்பார்த்தாங்கன்னா, பெருமை எதிர்பார்த்தாங்கன்னா, அல்லது அவங்களுக்குள்ளாக என்னை கனப்படுத்தணும், என்னை மதிக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தாங்கன்னா, இது எப்ராயிமின் ஆவி. எப்ராமியுடைய அவங்களுடைய அந்த ஜெனரேஷன் சொல்லி அர்த்தம். நீ மனசே ஆள் இல்லை. இன்றைக்கு பாருங்க, ஒரு சுத்திகரிப்பு நமக்குள்ளாக வரட்டும், நமக்குள்ளாக இன்றைக்கு சரிப்படுத்திக்கலாம். அந்த காரியங்கள் நம்ம இடத்துல இருந்துச்சுன்னா இன்றைக்கு கொஞ்சம் நம்ம மாத்தி சரிப்படுத்தலாம். மூன்றாவதாக இன்னொரு காரியத்தை சொல்லி நான் முடிக்கிறேன். 1 நாளாகமம் புஸ்தகம் 7வது அதிகாரம் 22வது வசனம். 1 நாளாகமம் 7:22. அவர்கள் தகப்பனாகிய எப்பிராயீம் அநேக நாள் துக்கம் கொண்டாடுகையில் அவன் சகோதரர் அவனுக்கு ஆறுதல் சொல்ல வந்தார்கள். அடுத்து இத முகம் அநேகருக்கு இதுதான் பிரச்சனையே. இன்னைக்கு எப்ராயிம் ஆவி எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்த முகத்துல தான் காணப்பட்டு. சின்ன விஷயத்துக்கெல்லாம் மூஞ்சி. இந்த நீங்க ஒரு டம்ளர் தண்ணியை கொடுத்தா கூட சந்தோஷமா சிரிச்சு கொடுத்து வச்சுக்கோங்களேன். இதுல இருக்கிற விஷயங்கள் வேற. தண்ணி எடுத்து கொடுக்கும் போதே, ஆமா காவிரியே உங்க அம்மா மாதிரி பண்ணா எப்படி இருக்கும்? காவிரி, ஆமா எங்க ஃபேமிலியில இருக்கிற தண்ணி, ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து குடிச்சிட்டியடா அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கும். இந்த முக ரூபம் சில நேரத்துல பிசாசு ஆளுக செய்யும். இந்த முக ரூபத்தை, முகமே எப்போதும் ஏதோ இழந்தது போல. நான் அடிக்கடிக்கு சொல்லுவேன், சுடுகாட்டுல இருந்து பொனை எந்த வந்த மாதிரியே இருக்குதுன்னு சொல்லுவேன். சில மூஞ்சுங்கெல்லாம் அப்படிதான் இருக்கும். சில மூஞ்சி பார்த்து சோறு செஞ்சாலும் சரி, சோறு போட்டாலும் சரி, அது மத்தவங்களை ஆமா அது என்னமோ பெருசா சொத்தெல்லாம் இழந்துட்டு அப்படியே அடிமை தளத்துல இருக்கிற மாதிரியே மூஞ்சி வச்சு ஓண்டு வந்து நிக்க, முன்னாடி வந்து நிக்கும். அதுக்கிட்ட தண்ணி கூட வாங்கி, ஆமா அது மூஞ்ச பார்த்து எங்க சொல்லுவாங்க, அடிக்கடி சொல்லுவாங்க, விடியா மூஞ்சி வேலைக்கு போனாலும் கூலி கிடைக்காது அப்படின்னுவாங்க. எங்க அப்பா சொல்லுவாங்க தமிழ்ல, அது மூஞ்சி என்னமோ அப்படியே எப்பவுமே துக்க மூஞ்சி தான் இருக்கு. எப்பவுமே அந்த முகத்துல கொஞ்சம் கூட விடிவே இருக்காது. எவ்வளோ செஞ்சு போடு, எவ்வளோ வாங்கி போடு, எவ்வளோ காரியத்தை செய், எவ்வளோ பண்ணி ஏதோ ஒண்ணு இழந்தது போலவே. கர்த்தருடைய பிள்ளைங்க அப்படி இல்லை. ரூபம் அவனுக்கு வேறுபடாது. முகரூபம் வேறுபட்டது யாருன்னு கேட்டா, யாக்கோபுடைய மாமனுக்கு முகரூபம் வேறுபட்டது. அவன் முகம் வேற மாதிரி ஆச்சு. ஆபேல கொன்ற காயினுடைய முகம் வேறுபட்டது. இவங்க முகமே வேறுபடும். முன்னாடி போய் நிக்காது, மூஞ்செல்லாம் வேற மாதிரி மாறிடும். பிறக்கும் போது அப்படியே பிறந்த நீ சின்ன விஷயத்துக்கெல்லாம் மூஞ்சி தூக்கிவங்க. சில வீட்டுல சின்ன விஷயத்துக்கு தான், பெருசெல்லாம் நடக்காது. சின்ன விஷயத்துக்கெல்லாம் மூஞ்சி தூக்கி என்னமோ மேல வச்சுக்கின்னு ஒரு நாள் பேசாம ஏதாவது அப்படியே யாருக்காவது கொடுக்கும் போது அது வேற மாதிரி கொடுத்து யாகடே அப்படி கொடு. குடும்பத்துல நடக்கிற விஷயங்கள் தான் நான் பேசுறேன். குடும்பத்துல நடக்கக்கூடிய காரியங்கள் தான் பேசுறேன். இந்த இப்படிப்பட்டதான சுபாவம் இருக்கிற இடத்துல நம்முடைய வாழ்க்கையில அந்த ஆசீர்வாதம், முழுமையான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. காரணம் இல்லாம யார் மேலேயும் கோபமா இருப்போம், காரணம் இல்லாம யார் மேலேயே எரிச்சலா இருக்கும். அப்பதான் முக ரூபம் வேறுபடும், முக நாடி வேறுபடும், நமக்குள்ளாக எரிச்சல் உண்டாகும். இப்போ இந்த வாரத்தில் இதெல்லாம் இருக்கா, எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் காட்டிக்கொண்டே போலாம். நான் முதல்ல ஒரு காரியத்தை சொன்னேன், வாக்குவாதம். நான் பெரியவனா, நீ பெரியவனா, என்னால ஆச்சு, உன்னால ஆச்சு, 6 நாள் ஆச்சு, இன்னியோடு க்ளோஸ் பண்ணுங்க, இன்னியோடு முடிங்க அந்த கடை. இன்னைக்கு மீட்டர் கட் பண்ணி, ஆமா அடுத்த மீட்டர் இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க, இன்னைக்கு கட் பண்ணுங்க. யார் நாள் ஆச்சுதான் தெரியாது. நான் தேவனுடைய பிள்ளை, நான் தேவனுடைய பிள்ளை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவரா இருக்கிறார். 2வது, எந்த கணத்தையும் மனிதனிடத்துல எதிர்பார்க்காதீங்க. மனிதன் கனப்படுத்தி உங்களை நடக்க ஒரு காரியமே செய்ய போறது இல்லை. ஆமா, புகழ்ச்சி உங்களுக்கு தேவையில்லை. எந்த இதுலயும் என்னை மதிக்கல, என்னை கௌரவப்படுத்தல அப்படின்னு சொல்றதான காரியங்கள் இன்றைக்கு இருந்தா அதை விட்டுருங்க, இன்றைக்கு விட்டுருங்க.
இன்றைக்கு சுத்திகரிங்க, கர்த்தர் உங்களை நடத்துவார். ஒருவேளை உங்களுடைய முக நாடி ஒரு இடத்துல வேறுபட்டு துக்க முகமாய் இது வரைக்கும் காணப்பட்டா, கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் சந்தோஷமா இருக்கணும். கிறிஸ்து, ஆமா நான் கிறிஸ்தவன், ஆமா நான் கிறிஸ்தவன் அப்படின்னு சொல்லும் போது எனக்குள் இயேசு வாழ்கிறார் என்று சொல்லி அர்த்தம். ஆமா, எது இருக்குதோ இல்லையோ இயேசுவை நான் பிரதிபலிக்கிறதான என் முகமா இருக்கணும், இயேசுவை காட்டுகிற ஒரு வாழ்க்கையா இருக்கணும். நீங்க அந்த காரியத்தில் செயல்படுங்க. கர்த்தர் உங்களை ஆமா ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவரா இருக்கிறார். இந்த 3 காரியத்தை தான் நான் சொன்னேன். இன்னும் நிறைய காரியங்கள் சொல்றேன். இந்த 3 காரியத்தை தான் சொன்னேன். இந்த 3 காரியத்தை இன்றைக்கு நாம சரிப்படுத்தலாம். ஒருவேளை நமக்குள்ளாக இந்த 3 காரியத்தில் ஏதாவது ஒரு காரியங்கள் இருந்தா, அவருடைய வலது கை நம்ம மேல இருக்காது, அவருடைய இடது கை தான் நம்ம மேல இருக்கும். ஆகினால் எல்லாம் முழங்கால் படியிட்டு தேவனை நோக்கி, ஆண்டவரே, ஒருவேளை கர்த்தாவே இப்பொழுது எங்களை ஆசீர்வதிக்கிற என் தேவன், அப்பா வலது கரத்தை உயர்த்தி ஆசீர்வதிக்கிற தேவன், வலது கரத்தை பிடித்து ஆசீர்வதிக்கிற வழி நடத்துகிற தேவன், கர்த்தாவே இன்றைக்கு எங்களுக்குள்ளாக இந்த எப்பிராயீமுடைய அந்த சுபாவங்கள் கர்த்தாவே மாறும்படியாக, ஒருவேளை கர்த்தாவே அந்த நாட்களில கர்த்தாவே அப்பா நாங்க ரட்சிக்கப்படாததுக்கு முன்பதாக இருந்தது போலவே இன்றைக்கும் வாக்குவாதத்தினாலே, அந்த வாக்குவாதத்தினாலே இன்றைக்கும் அப்பா எங்க குடும்பத்தை நாங்க இழந்திருக்கிறோம், எங்க ஊழியத்தை நாங்க இழந்திருக்கோம், அப்பா நல்ல உறவுகளை நாங்க இழந்திருக்கிறோம். இன்றைக்கு எங்களை சரிப்படுத்துங்க. எல்லாம் கேட்கலாமா? சரிப்படுத்தலாமா? இன்றைக்கு கொஞ்சம் சரிப்படுத்திக்கலாமா? கொஞ்ச நேரம். ஓ ரிவாலா சீக்கிரப்பா, யார் பேசுனீங்க தெரியாது, யாரோ ஒருத்தர் தப்பு பண்ணா, யாரோ ஒருத்தர் தப்பு பண்ணும், எங்கேயோ ஒரு இடத்துல மிஸ்டேக் நடந்துருச்சு. ஆனா அதையே பிடிச்சு கொண்டு அதையே இன்றைக்கு நினைத்து அதுவே இன்றைக்கு நமக்கு பெரிய முள்ளாக பெரிய பாரமாக நமக்கு மாறக்கூடாது. நான் கர்த்தருடைய பிள்ளைங்க, நம்ம தெய்வத்துடைய பிள்ளைங்க, இன்றைக்கு நாம கொஞ்சம் விட்டு கொடுப்போம். நம்ம இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறபடினாலே இந்த வாக்குவாதத்தின் ஆவி, அந்த வாக்குவாதத்தின் சுபாவம் நம்ம கிட்ட இல்லாதபடிக்கு இன்றைக்கு நம்ம மாற்றுவோம். இன்றைக்கு நம்ம மாற்றுவோம். சின்ன சின்ன விஷயத்தை கூட இன்றைக்கு பெருசாக, அந்த சின்ன விஷயத்தை பெருசா மாற்றி இன்றைக்கு கர்த்தருடைய அவர்கிட்ட இருக்கிறதான உறவுகளை நம்ம இன்றைக்கு பிரித்து விட்டோம். இன்றைக்கு கொஞ்ச நேரம் எல்லாம் மாற்றுவோம். இன்றைக்கு சின்ன காரியங்களை செஞ்சுட்டு நம்ம பெரிய மகிமை எதிர்பார்க்கிறோம், பெரிய இன்றைக்கு புகழ்ச்சி எதிர்பார்க்கிறோம், பெரிய மதிப்பை எதிர்பார்க்கிறோம், பெரிய மரியாதை எதிர்பார்க்கிறோம், ஒரு கணத்தை எதிர்பார்க்கிறோம். இன்றைக்கு செய்ய வேண்டியது இன்னும் நிறைய இருக்கு சகோதரா சகோதரி, இன்னும் செய்ய வேண்டியது நிறைய இருக்கு. ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிக்க வேண்டியதும் இன்னும் நிறைய இருக்கு. கர்த்தருக்காக நீ செய்ய வேண்டிய காரியங்களும் பெருசா இருக்கிறது. சின்ன காரியத்தை செஞ்சுட்டு கூட ஒருவேளை நம்மளுடைய குடும்பத்துல நம்மளை மதிக்கல, நம்ம குடும்பத்துல நம்மளை கௌரவப்படுத்தல, கனப்படுத்தல, நம்ம குடும்பத்துல நம்மளை விட்டுட்டாங்க, நம்மளை கேட்காம செஞ்சுட்டாங்க, நம்மளுக்கு மரியாதை இல்லை, இதெல்லாம் விட்டுருங்க. இன்றைக்கு கர்த்தர் உன்னை மதிச்சா போதும், கர்த்தர் உன்னை கனப்படுத்தினா போதும், அவர் தான் உன்னை கனப்படுத்தணும், அவருடைய கரம் தான் உன் மேல இருக்கணும். இன்றைக்கு சின்ன சின்ன காரியத்துக்கெல்லாம் இன்றைக்கு நம்ம அந்த புகழ்ச்சி எதிர்பார்த்து கொண்டு, அந்த மதிப்பை எதிர்பார்த்து கொண்டு இன்றைக்கு தெய்வம் கொடுக்கிறதான அந்த ஆசீர்வாதத்தை விட்டுட்டோம். சில நேரங்களில் நம்முடைய முகம் நாடி வேறுபடுகிறது, துக்கமுகமாய் காணப்படுகிறோம், எந்த நேரத்திலையும் துக்கமுகமாய் காணப்படுகிறோம், மற்றவங்களை துக்கப்படுத்துறோம், அப்படியா இருந்து மற்றவங்களை துக்கப்படுத்துகிறோம், முகம் நாடி வேறுபடுகிறது, எரிச்சல் உள்ள இருக்கிறதுனால தான் நம்முடைய முகங்கள் அப்படி இருக்கிறது. எப்படி வசனம் அதை தான் சொல்லுகிறது, இருதயத்தின் நினைவு வாய் பேசும் என்று சொல்லுவாங்க. இருதயத்துல என்ன இருக்கிறதோ அது வாய் பேசும் அப்படி சொல்லுவாங்க. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் தெய்வம் இருக்கக்கூடியதான இருதயம், என் முகம் பிரகாசமா இருக்கணும், மற்றவங்களை அரவணைக்கிற முகமா இருக்கணும், மற்றவங்களை ஏற்றுக்கொள்ளுகிற முகமா இருக்கணும், துக்க முகமா இல்ல. நம்ம இன்றைக்கு முகநாடி வேறுபட்டு அல்ல, அல்லது பிசாசின் ரூபத்தோடு அல்ல, அந்த சுபாவத்தோடு அல்ல, அந்த எரிச்சலோடு அல்ல. இன்றைக்கு யார்கிட்டையாவது எரிச்சலா நடந்து கொண்டோம்னா, யார்கிட்டையாவது முகநாடி வேறுபட்டு நடந்து கொண்டோம்னா, யார்கிட்டையாவது இன்றைக்கு அந்நிய முகத்தோடு நடந்து கொண்டோம்னா, இன்றைக்கு நம்ம சொல்ல போகிற, ஆண்டவரே உம்மை நான் காட்டணும், ஆண்டவரே என் தெய்வத்தை நான் காட்டணும், ஆண்டவரே அவர்களை அடிக்கும் போது, அவர்களை கிழிக்கும் போது, ரத்தம் சிந்தும் போது, அவருடைய சரீரங்கள்லாம் உழப்பட்ட நிலத்தை போல மாறும் போது கூட ஆண்டவர் சொன்னாரு, செய்வது அறியாமல் செய்கிறார்கள் என்று சொல்லி அவர் முகம் கொஞ்சம் கூட ரூபம் மாறுபடவே இல்லை. ஓ ரிபாலா சிக்கரபா, நம்ம இன்றைக்கு கேட்க போகிறோம், நம்ம முகத்தினால் எத்தனையோ பேர் எரிச்சலாய் மாற்றி இருக்கிறோம். எரிச்சலான முகங்கள் நம்ம இடத்துல காணப்படுகிறது, எரிச்சலான பேச்சுகள் நம்ம இடத்துல காணப்படுகிறது. இன்றைக்கு நம்ம சரிப்படுத்த போகிறோம், நம்மை சரிப்படுத்த போகிறோம். ஆண்டவர் பார்த்து சொல்லுகிறாரு, எப்பிராயீமே நான் உன்னை எப்படி கைவிடுவேன், எப்பிராயீமே நான் உன்னை எப்படி மறந்து விடுவேன். ஆண்டவர் சொல்லும் போது மறுபடியும்
மறுபடியுமாய் அவரிடத்துல கிட்டி சேரும்படியாக, அவரிடத்துல மறுபடியுமாய் வரும்படியாக. ஹல்லேலூயா. மனுஷனுடைய இருதயங்கள் தான் வாழ்க்கையே. உன் இருதயம் எப்படி இருக்கிறதோ அப்படி வாழ்க்கை இருக்கும். என்னை ஆண்டவரிடத்தில் சொல்லுங்க, என் இருதயத்தை மாற்றும், என்னை சரிப்படுத்தும், என்னை சுத்திகரியும், என்னை பரிசுத்தமாக்கும். நம்ம எல்லாரும் கொஞ்ச நேரம் எல்லா ஸ்தோத்திரம் சொல்லுங்க, எல்லா ஸ்தோத்திரம் சொல்லுங்க. இந்த சுத்திகரிப்புக்காக நான் ஜெபம் பண்ண போகிறேன். ஆண்டவரே எங்களை சரிப்படுத்துங்க, ஆண்டவரே எங்களை சரிப்படுத்துங்க. எத்தனையோ நேரங்களில நாங்க தேவையில்லாத வார்த்தைகளை பேசிட்டோம் அப்பா. கடைசி நாட்களில மனிதன் பேசுகிறதான எல்லா வார்த்தைகளை குறித்து கணக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லி அந்த நினைவு இல்லாம மற்ற நேரத்தில் நாங்கள் அதிகமாய் பேசிட்டோம் ஆண்டவரே. ஒருவேளை கர்த்தாவே நாங்கள் பெரிய மதிப்பும் மரியாதையை எதிர்பார்த்துட்டோம், புகழ்ச்சி எதிர்பார்த்துட்டோம், ஏதோ ஒரு காரியத்தை எதிர்பார்த்து செஞ்சிட்டோம். அதே நேரங்களிலே எங்களுடைய முக நாடி வேறுபட்டு எரிச்சலோடு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு எங்களை சரிப்படுத்தும், சுத்திகரியும் பரிசுத்தம் உள்ள நல்ல பிதாவே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே கர்த்தாவே இந்த இரவு வேளையில யாரெல்லாம் என் ஜெபத்துல கர்த்தாவே நாங்கள் ஜெபிக்கிற இந்த ஜெபத்துல சேர்ந்து கொள்கிறார்களோ அவங்க குடும்பத்துக்கெல்லாம் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. எந்த அசுத்த ஆவிகள் மேல இருந்தாலும், எந்த கர்த்தாவே கர்த்தரை பிரியமில்லாத காரியங்கள், துக்கப்படுத்துகிற காரியங்கள், எந்த காரியங்கள் இருந்தாலும் இப்போதே உம்முடைய ரத்தத்தை ஊற்றி கழுவி சுத்திகரியும், நாளை ஆராதனைக்கு தகுதிப்படுத்தும். இப்போதே கர்த்தாவே ஒவ்வொரு இருதையும் சபையாய் மாற்றும். பாவம் மாற, அக்கிரமங்கள் நீங்க சுத்திகரியும். திருக்கரத்தில் அர்ப்பணிக்கிறோம், இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஜெபத்தை தேவன் கேட்டார். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். நம்ம அடுத்ததாக ஒரு ஜெபத்தை ஜெபித்து நம்ம முடிக்க போகிறோம். நாளை ஆராதனை நமக்கு ஆசீர்வாதமா இருக்கணும், ஆராதனையில கர்த்தர் மகிமைப்படணும். ஆமா, நம்ம ஆன்லைன்ல கொடுக்கிறோம். அந்த ஆன்லைன்ல கொடுக்கறதுனால எல்லாம் வீட்டுக்கு தங்கு தடை இல்லாமல் போய் சேரணும். யாரெல்லாம் இந்த ஆராதனையில நாளை தினத்துல ஆராதிக்கிறாங்களோ அவங்களை எல்லாம் கர்த்தர் நடத்தணும். நம்ம ஸ்தோத்திரம் பண்ணலாம், எல்லாம் கொஞ்ச நேரம் ஸ்தோத்திரம் பண்ணலாம். ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபித்து நம்ம முடிக்க போகிறோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம். பிரைஸ் அல்லாஹ், பிரைஸ் அல்லாஹ். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த வாரம் முழுவதும் கர்த்தாவே எங்களை நடத்தினீர். கர்த்தாவே ஸ்தோத்திரம். தொடர்ந்து நாளை ஆராதனைக்காக உம்மை நோக்கி பார்க்கையா, உலகம் எங்கும் நடக்கிறதான இந்த ஆராதனைகளுக்காக உம்மை நோக்கி பார்க்கிறோம். ஒவ்வொரு பரிசுத்தவான்களையும் என் தேவனாகிய கர்த்தர் தகுதிப்படுத்துவீராக, ஒவ்வொரு சபையும் தகுதிப்படுத்துவீராக, ஒவ்வொரு விசுவாசிகளையும் தகுதிப்படுத்துவீராக. அதி சீக்கிரத்தில் நீங்கட்டும் ஆண்டவரே. இப்படிப்பட்டதான கர்த்தாவே சபை இல்லாத ஆராதனை இயேசுவின் நாமத்தாலே மாறட்டும் ஆண்டவரே. எல்லாரும் சபைக்கு வந்து தெய்வத்தை ஆராதிக்க தேவனாகிய கர்த்தர் உதவி செய்யும். நாளைய கூட்டங்களை பொறுப்படுத்தி நடத்துங்க. யாரெல்லாம் ஆன்லைன்ல எப்படியாய் கர்த்தாவே அப்பா ஆராதனை நடத்துறார்களோ அதை அங்கீகரித்து என் தேவனாகிய கர்த்தர் ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் சேர என் தேவனாகிய கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. ஊழியம் செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். ஊழியத்துக்காய் கொடுக்கிற, உழைக்கிற, நேசிக்கிற, ஜெபம் பண்ற எல்லா பிள்ளைகளையும் ஆசீர்வதியும் கர்த்தாவே. இந்த தேசத்திலே காணப்படுகிற பொல்லாத வாதையின் வேர்கள் இயேசுவின் நாமத்தாலே அறுக்கப்படட்டும் கர்த்தாவே. வருகிற நாட்கள்ல சபையில நாங்கள் தெய்வத்தை ஆராதிக்க தேவனாகிய கர்த்தர் உதவி செய்யும். ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க. எந்தெந்த குடும்பத்துல என்னென்ன தேவைகள் உண்டோ அந்த தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படட்டும். நன்மையும் கிருபையும் பாக்கியமும் ஒவ்வொரு குடும்பத்தையும் பற்றி பிடிக்கட்டும் கர்த்தாவே. இன்றைக்கு இரவு என் தேவனாகிய கர்த்தர் அப்பா எப்ராயிம் இடத்துல காணப்பட்ட எல்லா அசுத்த குணங்கள் ஒவ்வொரு குடும்பத்தை விட்டு இயேசுவின் நாமத்தாலே மாறட்டும். ஆசீர்வதியும், கருத்துக்குள்ளாக மூடி மறையும். உன் நாம மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. எல்லாம் சேர்ந்து சொல்வோம், ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்களோடு இருப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார். நாளைக்கு காலையில சண்டே சர்வீஸ் சரியாக 7:30 மணிக்கு நடக்கும். 7:30 நீங்க கலந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு தெரியாதவங்களுக்கு நீங்க தெரியப்படுத்துங்க. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பார். God bless you. Praise the Lord.